ஓட்ட பைக்கு எப்படி சைக்கிளாரி போடுறது பாப்போமா? அதுக்கு முதல் வீடியோல படைக்கிற குட்டி பிள்ளை நான் தான். அதனால மறக்காம அப்ப எல்லாரும் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்டா உடஞ்சி சைக்கிளையே கண்ணாடிய எடுத்து ஒரு மட்டையில வச்சு பெண்ணால வடிவா ஊறணும். அதன் பிறகு மட்டைய வெட்டி எடுத்து கண்ணாடி வேற வச்சு கண்ணாடியில பெண்ணால ஊறணும். ஊற பிறகு கண்ணாடி வச்சுட அண்ணன் சின்னால வடிவா கவனமா வெட்டணும். ஐயோ கண்ணாடி உடஞ்சி போயிட்டே.